பார்க்க போறோம் அப்படினா ப்ரோக்கோலி அப்படிங்கற வெஜிடபிள் பத்தி தான் பார்க்க போறோம். எஸ் இத எப்படி யூஸ் பண்றது அப்படினு முதல்ல நம்ம பாத்துறலாம். ப்ரோக்கோலியை வாங்குன உடனே அத ஃபர்ஸ்ட் வாட்டர்ல வாஷ் பண்ணனும். அத கட் பண்ணாம அப்படியே அத வச்சு தண்ணில கழுவணும். அப்படி கழுவுனதுக்கு அப்புறம் சுடு தண்ணி வச்சு வெந்நீர் வச்சு அந்த வெந்நீர்ல ப்ரோக்கோலிஸை குட்டி குட்டியா கட் பண்ணி போடணும். நேரம் அப்படினு பார்த்தா கரெக்ட்டா 90 செகண்ட்ஸ், அதாவது 90 வினாடிகள் மட்டும் தான் அதுல இருக்கணும். அதுக்கு மேல அதுல இருக்க கூடாது. அந்த 1.5 நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த ஹாட் வாட்டர்ல இருந்தா என்னப்பா அப்படினு கேட்டிங்கனா அதுல இருக்கக்கூடிய புரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ், மினரல்ஸ் அப்படினு எல்லாமே அந்த வாட்டர்லயே வேஸ்ட் ஆகிடும். So 90 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் அந்த ப்ரோக்கோலியை நீங்க அந்த ஹாட் வாட்டர்ல வச்சிருக்க கூடாது. இந்த ப்ரோக்கோலியை நம்ம எப்படி சாப்பிடலாம் அப்படினா நம்ம ஃப்ரூட் சாலட்லாம் செய்வோம் இல்லையா, இந்த ஆப்பிள், கிரேப்ஸ் அப்படிலாம் போட்டு ஃப்ரூட் சாலட் செய்யும்போது அந்த ஃப்ரூட் சாலட்ல வச்சு சாப்பிடலாம். அப்படி இல்லை எனக்கு ஃப்ரூட் சாலட்ல வேண்டாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வேற எப்படி இதை சாப்பிடலாம் அப்படின்னா ஜிஞ்சர் இல்லைன்னா லெமன் ரெண்டுல ஒன்று போட்டு ஜூஸ் போட்டு நீங்க குடிக்கலாம். குடிக்கும் பொழுது இதுல என்ன இருக்கு நம்ம குடிக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டா இதுல நிறைய விட்டமின்ஸ், நிறைய மினரல்ஸ் இருக்கு. என்னென்ன அப்படின்னு பார்த்தா இதுல ஃபைபர்ஸ், கால்சியம், அயன், பொட்டாசியம், விட்டமின் சி, விட்டமின் கே அப்படின்ட்டு நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம இது டயாபெட்டிக்ஸ்க்கும் இது ரொம்ப யூஸ் ஆகுது. ஸோ ப்ரோக்கோலியை நீங்க யூஸ் பண்ணி உங்களோட வாழ்க்கையில வளம் பெறுங்க. தேங்க்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை தட்டுங்க.